வெனஸ்டே மார்னிங் காலையிலே ரொம்ப லேட்டாக ஏஞ்சிட்டா நான் என்னோடய ஒர்க் ஹரிபரியாக ஸ்டார்ட் ஆச்சு. ஏஞ்சிக்கும் போதே டிலனுக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிச்சு போல். ஸோ பால் கொடுக்கலான்னு பார்த்தா பால் வந்து லேசாக ஸ்மெல் வந்துச்சு. ஸோ கொடுக்க தேவையில்லைன்ட்டு ஆம்லேட் தான். ஸோ நாட்டுக்கோழி முட்டை போட்டு லேசாக கேரட் துருவி போட்டு ஆம்லேட் போட்டு கொடுத்துட்டேன். அவனுக்கு இப்போல்லாம் ஆம்லேட் ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் 6 month ப்ளஸில் இருக்கும்போதே பாயில்டு எக்கு நல்லா சாப்பிடுவான். இப்போ டேஸ்ட் எது நல்லா இருக்கோ அதுக்கு தான் சாப்பிட்றான். ஸோ ஆம்லேட் மட்டும்தான் சாப்பிடுவார். எங்களுக்கு வந்து ராகி அடை தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் நல்லா ஆனியன், கேரட் அண்ட் முருங்கைக்கீரை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இதோட ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் வேணும்னா போய் பார்த்துக்கோங்க. அண்ட் கிடியோனுக்கு ராகி அடை பிடிக்கவே பிடிக்காது. ஸோ ஒன்று தான் சாப்பிடுவாங்க. ஸோ ரொம்ப கெஞ்சி தான் இதை போடுவேனே. எனக்கு வந்து அப்படியே ஆப்போசிட், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி செய்யணும்னு நினைப்பேன். அவங்களுக்கு பிடிக்காதனால நானும் செய்ய மாட்டேன். அவங்கக்கிட்ட கேட்டு தான் இதை ப்ரிப்பேர் பண்ணேன். அதுவும் இல்லாமல் டிலே ஆகிடுச்சு ரொம்ப டைமு. ஸோ ப்ரிப்பேர் பண்ணுறது 9 o'clock ஆகிடுச்சு. அண்ட் காஃபி வித்